சரிதாமிரதம் எடுத்துட்டு மறுபடியும் 2 hours கிளாஸ் எடுக்க முடியாது அவங்களுக்கு. அதனால தான் சரி கொடுக்க வேண்டான்ட்டு cancel பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் கூட ரெஃபர் பண்ணுங்க. நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த வாட்டி நிறையவே எஃபர்ட் பண்ணோம். ஆனா அதற்கான இது அவுட்கம் நம்மளால எஃபெக்டிவா பார்க்க முடியல. மவுத் டு மவுத் நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லி அவங்களும் இந்த பக்தி பாதையில முன்னேறணுன்றதுக்காக உங்களால முடிஞ்ச சேவையை நீங்க செய்யணும்னு உங்க எல்லார்கிட்டயுமே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஓகே. ஸோ இவங்க ரேவதி செந்தில்குமார் அப்படிங்கிறவங்கள இதுல ஆட் பண்ணிடுங்க பிரபு இவங்களை இந்த குரூப்ல. ஐ திங்க் ஷீஸ். உங்களுடைய ஃபோன் நம்பர் பாலாஜி பிரபுக்கு இங்க ஷேர் பண்ணிடுங்க மாதாஜி. அவர் ஆட் பண்ணிடுவார். ரேவதி செந்தில்குமார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam. हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतित जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे नमो ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल
ஹரி போல் ஹரி போல் ஹரி போல் நித்ய கௌர ஹரி போல். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு 6வது அத்தியாயத்தை பார்க்க போகின்றோம். ஆறாவது அத்தியாயம் எதை பற்றி குறிக்கின்றது? அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி குறிக்கின்றது இல்லையா? சோ அதாவது இதனுடைய தொடர்ச்சி எங்கிருந்து? போன அத்தியாயத்தினுடைய 27, 28வது ஸ்லோகத்துல இந்த தொடர்ச்சி வருகின்றது இல்லையா? அதுல யோக பயிற்சிகள் எல்லாம் செய்து எவ்வாறு நம்ம மனதை அடக்கி கொள்ள முடியும் இல்லையா? புலன்களையும் ஒரு ஆமை கூட்டுக்குள் தன்னுடைய புலன் எல்லாத்தையுமே அடக்குகின்றது இல்லையா? அது போல நம்ம பக்குவமான நிலையை அடையணும்னாக்கா இந்த புலன்கள் மனது இது எல்லாத்தையுமே நம்ம நன்மையான பாதையில் எடுத்துட்டு போறது இல்லைன்னா அதாவது தேவையற்ற செயல்களில் ஈடுபடுத்தாமல் எவ்வாறு நம்ம அதை பக்குவம் வருத்த முடியும்னாக்கா தியான பயிற்சிகள் அஷ்டாங்க யோக பயிற்சிகள் நமக்கு உதவுகின்றது என்று இந்த அத்தியாயத்துல நாம தான் அதை தான் பார்க்க போறோம். ஆனால் பக்தி யோகம்தான் அனைத்தையும் விட சிறந்தது. ஏனென்றால் அதற்கு நாம பக்குவமான பயிற்சியை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? சோ நம்ம வெறுமனே பக்தி பண்ணாலே நம்ம பக்குவ நிலைக்கு வர்றதுக்கான மார்க்கத்தை நாம அடைய பெறுகின்றோம். சோ பக்குவமா இருக்கிறதுக்கு நம்ம அதுக்காக பிரத்யேகமா நம்ம முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஸோ வித்தவுட் எனி எக்ஸ்டர்னல் அதாவது எஃபர்ட் இல்லாம இந்த புலன்கள் மனது அறிவு எல்லாமே பக்குவமான விதத்தில் செயல்படுவதற்கு பக்தி கொண்டாலே போரும். சாதன பக்தியில் நாம நிறைவடைந்தால் இந்த புலன்கள் மனது எல்லாமே தன்னின் தானாகவே ஒரு பக்குவ நிலைக்கு வந்துடும். அதுக்காக நம்ம பிரத்யேகமான முயற்சி எதுவும் நாம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, சரி, நாம இப்போ அதை பத்தி தான் இந்த இடத்துல அஷ்டாங்க யோக பயிற்சி பத்தி நாம படிக்க போறோம். சோ அஷ்டாங்க யோக பயிற்சி பத்தி உங்கள யாருக்காவது என்ன விளக்கம் ஏதாவது தெரிய வந்தா பேசலாம். ஒரு இன்டராக்டிவ் செஷனா எடுத்துட்டு போனா அது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? சோ நீங்களும் பேசுனீங்கன்னாக்கா உங்களுக்கும் ஒரு ஈடுபாடு உண்டு. ஸோ அஷ்டாங்க யோக பயிற்சி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, ஸோ 5வது அத்தியாயம் கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு செய்வது என்பதை பற்றி நாம படிச்சோம் இல்லையா? இதுல இந்த 27, 28வது ஸ்லோகம் லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகா. அதாவது அஷ்டாங்க யோகத்தில் நாம நிலை கொன்று இந்த பிரபஞ்சத்தை விட்டு நாம அதாவது முக்தி அடைவதற்கான மார்க்கத்தை பற்றி தான் 27, 28 ஸ்லோகம் நமக்கு சொன்னது. சோ ஏன் அந்த விடுதலை எனக்கூடிய தன்மை நமக்கு எதை வழங்குகின்றது? நிம்மதி என்பதை கொடுக்கின்றது இல்லையா? மீண்டும் இந்த பிறவி கடலில் நாம சிக்கிக் கொள்ளாமல் பிறப்பு எனக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கடத்தை நாம தவிர்க்கலாம். நமக்கு எல்லாருக்குமே 4 விதமான அதாவது குறைபாடுகள் என்று சொல்லலாம் இல்லையா? நமக்கு எப்பவுமே ப்ராப்ளம்ஸ் 4 விதமான பிரச்சனைகளோட தான் நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம இங்க பிறக்கிறது ஒரு பிரச்சனை, பிறந்தால் மரணம் என்பது ஒரு பிரச்சனை இல்லையா? இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய வியாதிகள் நமக்கு ஒரு பிரச்சனை, மேலும் வயோதிகம் ஒரு பிரச்சனை. இது எல்லாமே பிரச்சனைகள். அதோடு நமக்கு குறையுள்ள அதாவது சில குறைகள் 4 விதமான குறைகளும் உண்டு இல்லையா? நமக்கு புலன்கள் எல்லாமே குறையுடையதுதான். பூர்ணமான அதாவது புலன்கள் என்பது நமக்கு கிடையாது. ஏனென்றால் இந்த பௌதீக இயற்கைக்கு இந்த இருக்கக்கூடிய அந்த சுபாவமா இருக்கக்கூடிய 3 குணங்களால் நாம ஆட்கொள்ளப்படுவதால் மாயையில் சிக்கிக் கொள்வதால் நம்ம குறையுள்ள புலன்களோடு தான் பிறந்திருக்கின்றோம். மேலும் ஏமாற்றுதல் என்பது சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம கிட்ட உண்டு. சோ எல்லா உயிர்வாழிகள்கிட்டமே இந்த பௌதிக இயற்கையினுடைய குணாதிசயம் அது இல்லையா? அதனால சீட்டிங் ஈஸியா யாராவது ஏமாந்தாக்கா நம்ம ஏமாத்திடுவோம். அந்த குணாதிசயம் நமக்கு உண்டு. சோ குறையுடைய புலன் மாயையில் எப்பொழுதுமே மாயைதான் உண்மை என்று நினைக்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லையா? சோ இந்த மாதிரி நமக்கு குறைபாடுகள் மற்றும் பிரச்சனைகள் இதோட தான் நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சோ நமக்கு நிம்மதி என்பது இந்த பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் விடுதலை அடைந்தால் மட்டுமே நாம இந்த இந்த பிரபஞ்சமே ஒரு சிறைச்சாலைக்கு ஒப்பிடப்படுகின்றது இல்லையா? நம்ம பிரபுபாதருடைய விளக்க உரையில இது நம்ம ஒரு இடத்துல படிச்சும் இருக்கும்.
ஐ திங்க் இதுல ஈஷோபனிஷத்துல வரதா, ஐ திங்க் என்னோயில வரதான்னு தெரியல. ரெண்டுத்துல ஒண்ணுத்துல வருது. ஸோ அதாவது நம்ம எல்லாருமே ஒரு சிறைச்சாலைக்குள்ள வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள் என்றால் நம்ம யாராவது நம்மள கட்டு அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க நம்மள. பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் நம்ம இருக்கோம், எப்பவுமே இயங்கின்னு இருக்கோம் இல்லையா? ஆனா இது ஒரு சிறைச்சாலை தான் இந்த பிரபஞ்சம். ஸோ இந்த சிறைச்சாலை எத்தனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு அறைகளாக கருதப்படுகின்றது, அவ்வளவுதான். இங்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு சிறிய சுதந்திரம் வந்து அந்த அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே நம்ம வந்து நடக்கலாம், படுத்துக்கலாம், தூங்கலாம், சாப்பிடலாம், எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அனைத்து காரியங்களுமே இந்த இந்த பௌதீக உலகம் என்னும் இந்த சிறைச்சாலையில நம்ம வந்து செயல்படுத்துகின்றோம், நம்முடைய சிறு சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி இல்லையா? ஆனா இந்த பௌதீக இயற்கை என்னும் சிறைச்சாலையை விட்டு நாம வந்து வெளியேறணும்னா அதுதான் நமக்கு விடுதலை இல்லையா? அந்த விடுதலை தான் வந்து கட்டுண்ண நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது விடுதலை அடைந்த நிலைக்கு வந்து ஒரு உயிர் வாழி எடுத்து செல்கின்றான் தன்னுடைய ஆத்மாவை. சோ அது அந்த அந்த நிலையில் செல்லும் பொழுது அவனுக்கு நிம்மதி என்பதும் ஏற்படுகின்றது. ஏனென்றால் மீண்டும் அந்த பிரச்சனைகளோட இங்க வந்து உழல வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? சோ மாயையில் சிக்கிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய குறையுடைய புலன்களோடு இருந்து கொண்டு நாம தவறுகள் இழைக்க வேண்டாம் இல்லையா? இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், நமக்கு குறையுடைய புலன்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தவறு இழைப்பவர்கள் எப்பவுமே இல்லையா? we are prone to do mistakes. ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட்டாலுமே நம்மளே அறியாம அதுக்குள்ள ஒரு தவறு என்பது இருக்கும் கண்டிப்பாக இல்லையா? அந்த இது வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே பர்ஃபெக்ட்டா பண்ணணும்னு நம்ம என்னைக்குமே சொல்லிக் கொள்ளவும் முடியாது இல்லையா? குற்றம் என்பது கண்டிப்பாக சூழ்ந்திருக்கும் ஒவ்வொரு காரியத்திலுமே. ஆனா அந்த குற்றத்தை நாம வந்து உள்நோக்கி காண வேண்டும். எந்த குற்றம் நாம் செய்தோம் இந்த காரியத்தில் என்பதை நாம தான் அதை யோசிக்கணும். அது வந்து பக்குவம் அடைந்த மனிதர்களால் மட்டும்தான் சுலபமாக வந்து புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நாம் இந்த பௌதீகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது, பௌதீக நோக்கத்தில் பார்க்கும் பொழுது நாம் எந்த குறையுமே செய்யவில்லை அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா? இதை பத்தி தான் நம்ம வந்து இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் வந்து நமக்கு எவ்வாறு பக்குவத்தை கொடுக்கின்றது, எவ்வாறு விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நம்மளை இட்டு செல்கின்றது என்பதை இந்த இடத்துல பார்க்க போகிறோம். அதுதான் இந்த அத்தியாயம். இந்த இதுல வந்து 6 பிரிவுகள் இருக்கின்றது. முதல் பிரிவு அதாவது யோகா யோக ரூடா டு யோக ருக்ஷகால இருந்து யோக ரூடா. ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய யோக பயிற்சியில் இருப்பவங்களுக்கு வந்து யோக ருக்ஷகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிலக்கூடிய பேசிக்கா நம்ம அப்பதான் கத்துட்டு இருக்கோம். ஆனா யோகத்தில் நிலை பெற்றவர்கள் வந்து யோக ரூடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல 6.1ல இருந்து 4 ஸ்லோகம் என்ன சொல்றதுனாக்கா, அட்வான்சிங் இன் யோகா, யோகத்தில் நாம வந்து முன்னேறி செல்லுதல், எவ்வாறு நாம ஆற்றக்கூடிய காரியங்களில் வந்து எந்தவித பலன்கள் மேல் பற்று கொள்ளாமல் இருத்தல், டிட்டாச்மெண்ட் ஒர்க். டிட்டாச்மெண்ட் ஒர்க்னாக்கா பற்றற்ற செயலில் ஈடுபடுதல். பற்றற்ற செயல் என்பது நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள்ல வந்து பலன்களை எதிர்பார்க்காமல் எல்லாம் வல்ல இறைவன் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்றது. அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது 6.5ல இருந்து 6.9 யோக ரூடா ஸ்டேஜ். அதாவது அவ்வாறு முந்தைய பதத்தில் சொன்னது போல் நம்முடைய செயல்களை அமைத்து கொண்டால், முதலில் ஆரம்பத்தில் வந்து அந்த அந்த செயலில் நாம பயிற்சி பெறும் பொழுது நம்மள வந்து யோக ருக்ஷகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் யோகத்தில் வந்து நிலை கொள்வது என்பது அதுல பிளக்சுவேஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? நம்ம வந்து இந்த புவி வாழ்க்கையில வந்து இந்த சில குணாதிசயங்களால் ஈர்க்கப்பட்டு தவறுகளும் நாம் இழைப்போம். ஆனால் இன்னும் பக்குவம் அடையாத நிலை, யோகத்தில் வந்து பக்குவம் அடையாத நிலையில் இருப்பது, ஆரம்ப காலகட்டத்தில் வந்து யோகத்தில் நிலை கொள்வதற்காக முயற்சி செய்தல வந்து எல்லாமே யோக ருக்ஷகா. ஆனால் அந்த யோகத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடைந்தவர்கள் அவங்கதான் யோக ரூடா. அடுத்து 6.10ல இருந்து 32வது ஸ்லோகம் வரைக்குமே, அதாவது 8 விதமான நிலைகள் இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா படிக்க போறோம். அடுத்து 33ல இருந்து 36வது ஸ்லோகம் வந்து நெசசிட்டி ஆஃப் கண்ட்ரோலிங் த டர்புலண்ட் மைண்ட் இல்லையா? அதாவது கட்டுப்படுத்தப்பட முடியாத மனசு இல்லையா? இந்த மைண்ட் வந்து நம்மளால கண்டிப்பா கட்டுப்படுத்த முடியாது. அதாவது ஒரு சூறாவளி காற்று போல சுத்திக்கிட்டே தான் இருக்கும் இந்த மனசு. இப்பயே கூட எங்கேயாவது சுத்திகிட்டே தான் இருக்கும். வீட்டுல என்ன நடந்தது, யாருக்கு என்ன நடந்தது இல்லையா? நம்ம யாரெல்லாம் இன்னைக்கு சந்திக்கிறோமோ அவங்களுடைய செயல்பாடுகள் இது எல்லாமே அசை போட்டு கொண்டுதான் இருக்கும் இந்த மனசு இல்லையா? ஒரு நிலை கொள்ளவே கொள்ளாது. அதனாலதான் டர்புலண்ட் மைண்ட்ன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட அதாவது கட்டுக்கடங்காத அந்த மனதை வந்து நம்ம எவ்வாறு கட்டுப்படுத்துறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வது. ஏன்னா இவர் வந்து சொல்வார், காற்றை கூட என்னால
கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். ஆனா மனசை என்னால கட்டுப்படுத்த முடியாது என்றே தோன்றுகின்றதுன்னு அர்ஜுனர் வந்து சொல்வார். யாரிடத்தில்? பகவானிடத்தில். அதற்கு பகவானும் வந்து சொல்வாரு, பயிற்சினால் நீ அதை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இந்த விளக்க உரையில கொடுப்பாரு. அதுக்கடுத்து 37வது ஸ்லோகத்துல இருந்து 45வது ஸ்லோகம் வந்து யோகத்தில் முழுமை அடையாத ஒரு ஒரு யோகியினுடைய நிலை என்ன இல்லையா? அவர் வந்து அவருடைய அடுத்த பிறவி என்பது எப்படி இருக்கும் அதை பத்தி சொல்றது. சோ அவர் வந்து யோகத்தில் நிலை அடையவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் முக்தி அடையவில்லை என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஆன்மா அவருடைய நற்காரியங்களின் பலனால் சில காலம் சொர்க்கத்தில் இருக்கிறதோ, இல்லை ஒரு நல்லோர் வீட்டில் வந்து பிறந்து அந்த நோக்கத்தை வந்து நிறைவு செய்வது, இது எல்லாமே அவரவருடைய கர்ம பலனை பொறுத்து இல்லையா? சோ அப்படி த டெஸ்டினேஷன் ஆஃப் த அன்சக்சஸ்ஃபுல் யோகி இல்லையா? யோகத்தில் முழுமை அடையாதவர்களுடைய இறுதி இலக்கு என்ன, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து 37வது ஸ்லோகத்துல இருந்து 45வது ஸ்லோகம் வரைக்கும். மேலும் 46, 47 வந்து த டாப் மோஸ்ட் யோகி யார் அப்படிங்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா யோகத்திலே வந்து ஹையஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க யார் அப்படிங்கிறது வந்து, அதாவது கர்ம யோகமா, கஷ்டாங்க யோகமா, இல்ல வந்து ஞான யோகமா, இல்ல பக்தி யோகமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் படிக்க போறோம். அதுல பக்தி தான் டாப் மோஸ்ட். ஓகே, எஸ். அட்வான்ஸ்மெண்ட், அதாவது அஷ்டாங்க யோகிஸ், நிஷ்காம கர்ம யோகிஸ், எங்கேஜ் இன் டிட்டாச்மெண்ட் ஒர்க் இல்லையா? அதாவது தான் ஆற்றக்கூடிய காரியங்களினுடைய பலன்கள் மேல் எந்த பற்றுதல் இல்லாமல் வந்து தன்னுடைய செயல்களை வந்து அந்த நிஷ்காம கர்ம யோகத்தில் வந்து செயலாற்றுவார்கள். ஓகே, டியூ டு அட்டாச்மெண்ட், அதனால நமக்கு வந்து பற்றுதல் என்று வரும்பொழுது comes to one who realize that he is not autonomous in his action. நம்ம சுதந்திரமானவர்களா? ஆட்டோனமஸ்னாக்கா நம்மளே வந்து நம்ம ஃப்ரீயா இருக்கும்னு அர்த்தம். அப்படின்னா நமக்கு இண்டிபெண்டா இருக்கும்னு அர்த்தம். ஆனா நம்ம எல்லா இடங்களையுமே டிபெண்டா தான் வேலை செய்யறோம் இல்லையா? சோ பிறந்த பிறகு நம்ம தாய் தந்தை இடத்தில் அவர்களுடைய ஆதரவில் தான் நம்ம வளர்கின்றோம். அவர்கள் நம்ம என்ன அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கக்கூடிய பக்குவ நிலை நாம் பெறுகிறோம். அந்த இடத்துல நம்ம சுதந்திரமானவர்களா? கிடையாது. வளரும் பொழுதும் வந்து காலேஜ் லெவல்ல படிக்கிற வரைக்குமே வந்து வெளியில டீச்சர்ஸ் இல்லையா, கிளாஸஸ்ல டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை பிரகாரம் தான் நம்ம செய்யணும். அது பிரகாரம் செய்யவில்லை என்றால் நமக்கு மார்க்ஸ் வராது இல்லையா? அங்கேயும் வந்து நம்ம வந்து அடுத்தவர்களுடைய வார்த்தை கேட்டுதான் நடக்க வேண்டும் என்பதை அந்த இடத்துல அந்த பதத்துல நமக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலுமே நாம வந்து இன்னொருவரை சார்ந்தும் அவர் மீது வந்து அவர் சொல்லக்கூடியதை நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துலதான் நாம் என்னைக்குமே இருக்கும். நாம் யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது. இப்ப காலேஜ் எல்லாம் அட்டானமஸ் காலேஜ்னாக்கா, அதாவது ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து அவங்க வந்து டைரக்டா வந்து இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களதே ஒரு கவர்னிங் பாடி இதெல்லாம் இருக்கும். அஃபிலியேஷன் மட்டும்தான் வந்து வச்சிருப்பாங்க. அதை தவிர்த்து என்டையர் சிஸ்டம் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாமே வந்து அட்டானமஸ்னா அவங்களே உள்ளுக்குள்ளவே சிலபஸ் செட் பண்றது இல்லையா, இது எல்லாமே அவங்களே செய்துக்குவாங்க. கிளாஸஸ் அமைச்சு கொள்றது, அவங்களுக்கு டிகிரி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அட்டானமஸ் பாடி தான் வந்து எடுத்துக்கும். ஆனா அது அஃபிலியேஷன் மட்டுமே வந்து எப்படி பகவான் வந்து மையமாக வைத்து எல்லா காரியங்களும் நாம் செய்கிறோமோ அது மாதிரி அஃபிலியேஷன் வந்து காமனா இருக்கக்கூடிய, அதாவது கவர்மெண்ட் இதுல வந்து அஃபிலியேட் பண்ணிக்கும். ஸோ ஹீ அண்டர்ஸ்டாண்ட் தட் வித்தவுட் லார்ட் சாங்ஷன் ஹி கேனாட் டூ எனிதிங். ஸோ இவந்தோ, அதாவது சுதந்திரமானவன் என்று நாம் நினைத்தாலும் பகவானுடைய அருள் இல்லாமல் இல்லையா, அவர் தான் சாங்ஷனிங் அத்தாரிட்டி, அப்ரூவல் அவர் தான் பண்றாரு இல்லையா? சோ அவ்வாறு அவர் அப்ரூவல் செயலில் கூட நம்ம வந்து ஈடுபட மாட்டோம். தானாக வரக்கூடிய ஒரு சுபாவத்தினுடைய வெளிப்பாடு. சோ இந்த இடத்துல வந்து யாரு டூயர், ஹூ இஸ் த டூயர், யார் செயலாற்றுபவர் அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். ஆத்மாவா, பரமாத்மாவா, இல்ல வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களா அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். ஜீவன் வந்து மனதால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசை கொள்ளுதல், இந்த மனசுக்கு வந்து 3 செயல்பாடுகள் உண்டு என்பதை நாம 13வது அத்தியாயத்துல மீண்டும் படிக்க தான் போறோம். அதாவது டிசைரிங், அதுக்கப்புறம் வந்து ஃபீலிங் இல்லையா, அதுக்கு மேல அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிறது, அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ஆசை கொள்ளுதல், அதன் மேல வந்து அதாவது வில்லிங்னஸ், அதுக்கு அடுத்து டிசைரிங், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபீலிங், அதன் மேல ஒரு பற்றுதலையும் வளர்த்துக்கிறது. இந்த 3மே வந்து இந்த இயற்கையினுடைய ஒரு குணாதிசயத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு விளைவுகள் தான். சோ இந்த இடத்துல ஜீவன் வந்து ஆசை கொள்ளுதல், அதன் மேல் பற்றுதலை வளர்த்து கொள்ளுதல், இறுதியில் அதை அடைய முயற்சியும் செய்தல். சோ ஆனா இந்த முயற்சி செய்யற விதம் வந்து நம்முடைய
குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நடைபெறும் இல்லையா. நம்ம சத்துவத்துல இருந்தா சத்துவத்திலேயே இருந்து கொண்டு செய்யக்கூடிய செயல்பாடாக இருக்கும். ரஜோல இருந்தா ரஜோனுடைய இயல்புகளோடு அந்த செயலை நாம செயலாற்றுவோம். தாம்சிக்னா அந்த தாம்சிக் குணத்தோடைய நம்முடைய செயல்களை நாம செயலாற்றுவோம் இல்லையா. சோ இந்த ஜீவன் வந்து எவ்வாறு அதை செயல்படுத்தணும்ன்றத மட்டும்தான் அது யோசிக்கும் இல்லையா. இந்த டிசைரிங் வந்து பாத்தீங்கன்னா ஆசையை மட்டும்தான் இது ஏற்படுத்தும். அந்த ஆசைக்கேற்றவாறு இந்த புத்தியை வந்து இயக்கி விட்டுடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஜீவன் வந்து தனியா நிற்கும். இந்த புத்தி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே அது மனசு மற்றும் புலன்கள் இது எல்லாத்துக்குமே வந்து ஆக்டிவேஷன் கொடுத்துரும். ஸோ அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிப்பார்கள். ஸோ ஆஃப்டர் ரிசீவிங் த சூப்பர் சோல்ஸ் ஆர்டர் இல்லையா, அதாவது பரமாத்மாவுடைய சாங்ஷனிங் வந்து அங்கேயே வாங்கிக்கணும். நாம தான் செய்யறோன்ற அந்த அகம்பாவம் நமக்கு இருக்கவே கூடாது. ஸோ மெட்டீரியல் நேச்சர் த்ரூ 3 மோட்ஸ் இல்லையா. நாம எல்லாருமே சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகிய அந்த 3 குணங்களை ஏதோ ஒரு குணாதிசயத்துக்கு நாம வந்து மேன்மையாக கண்டிப்பாக கனெக்டிவிட்டி ஏற்படுத்தின்னு இருக்கோம் இல்லையா. சத்வத்தில் இருந்தால் அனைத்தும் நன்மை, ரஜோல இருந்தா அனைத்துமே வந்து அதாவது பேராசை கொண்டு அனைத்தும் தனக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசு. அதுக்கப்புறம் தமசிக்னாக்கா பைத்தியக்காரத்தனமான செயல்களில் ஈடுபடுபவர்கள். அந்த காரியங்கள் அவர்களுக்கே நன்மை விளையுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா. சோ அந்த விதத்துல மட்டும்தான் நமக்கு சிறு சுதந்திரம் கொடுத்திருக்கார் பகவான். சோ நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம் அதை செயல்படுகின்றோம். சோ அப்ப குணங்கள் தான் இயங்குகின்றது இல்லையா. இந்த இடத்துல உண்மையில் ஆத்மா எதுவுமே இயங்குவது கிடையாது. சோ குணங்களே வந்து செயல்படுகின்றன அப்படிங்கிறதையும் நாம படிக்கிறோம். நெக்ஸ்ட், one who purifies his vision and the activity of Nishkama Karma Yoga can make further advancement by practicing the meditation on super soul by Ashtanga Yoga. அதாவது நிஷ்காம கர்ம யோகத்தில் நிலை பெற்றவர்கள் மேலும் வந்து புதிய மாணவனாக இருக்கக்கூடிய அவன் இன்னும் முன்னேறணும் இல்லையா அப்படின்னும் பொழுது வந்து அதே பிராக்டிஸ் மெடிடேஷன் தியான பயிற்சிகளில் ஈடுபட்டு பகவானை வந்து சேவிக்கக்கூடிய பாக்கியம் வந்து அவர்கள் எப்பொழுது பெறுகிறார்கள், அஷ்டாங்க யோகத்தில் அவர்கள் நிலை கொள்ளும் பொழுது. ஸோ பை மெடிடேட்டிங் அப்பார்ட் அந்த அஷ்டாங்கத்தில் தான் வந்து ஒன் ஆஃப் த பாகம் எதுனாக்கா தியானம் இல்லையா. ஸோ அந்த பகவான் மீது 4 கைகளுடைய சொரூபத்தின் மீது நம்ம வந்து தியானத்தை கொள்ளும் பொழுது ஒன் கேன் டெவலப் டிவோஷன் டு ஹிம் இல்லையா. ஒருவர் வந்து பகவான் மீது பக்தியை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். அண்டு அல்டிமேட் கண்ட்ரோலர், அனைத்தையுமே கட்டுப்பாட்டுக்குள் வைப்பவரும் அவர்தான். அதுக்கப்புறம் அவரே நமக்கு சிறந்த நண்பனும் கூட. மனதில் இருந்து கொண்டு சாங்ஷனிங் பண்றாரு இல்லையா, அந்த ஜீவனுக்குள்ளேயே ஒரு ஜீவனாக இருக்கக்கூடிய அவர்தான் வந்து நமக்கு உற்ற நண்பர். அவரை தவிர மேன்மையான நண்பர் யாருமே கிடையாது. நண்பர் யாருமே கிடையாது. எஸ், பதம் 1 சித்ரலேக்க மாதாஜி வாசிங்க. அர்ஜுன உவாச்ச சந்நியாசாம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யஷேய ஏதயோர் ஏகம் தம்மே ப்ரூஹி சுஹுஷ்ணிசிதம். அதாவது செயல்களின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகி ஆகின்றானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவன் அல்ல. அதாவது சந்நியாசம்னா நம்ம நினைக்கிறோம் அவன் வெறுமனே உட்கார்ந்து இருக்கிறது தான் அவன் சந்நியாசம். ஆனா சும்மா ஒரே ஒரு மணி நேரம் கூட நம்மளால உட்கார முடியாது இல்லையா. அப்ப கண்டினியூஸா உட்கார்றதுக்கு அவங்களுடைய பக்குவ நிலை தான் அவங்களுக்கு அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது இல்லையா. சோ கடமைகளை எவ்வாறு செயலாற்ற வேண்டும், சந்நியாசியும் உண்மையான யோகியான தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனே அல்ல. செயலற்ற தன்மையை விரும்பக்கூடாது. எப்பொழுதுமே வந்து நம்ம வந்து நித்திய பகவத் சேவையில வந்து நம்மளே நாம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். மேலும் வந்து வேள்வி தீயை மூட்டாதவனும், அதாவது பக்தி இருக்காது, பெயரளவேயான இந்த சடங்குகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா. இப்போ ஒரு ஹோமம் வளர்க்கறது இதெல்லாமே வந்து, ஆனா அதுல ஈடுபாடு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை ஆக்சுவலி. ஸோ செயலின் பலன்களில் வந்து நாம என்றைக்குமே பற்று கொள்ளுதல் கூடாது. அதுதான் வந்து ஒரு பிக் குவாலிட்டி யாருக்கு, நம்ம எல்லாருக்குமே அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? யம் சந்நியாசம் இதி பிராஹுர் யோகம் தம் வித்தி பாண்டவஹ நை அசந்யஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்டசன். அதாவது புலன் நுகர்ச்சிக்காக இச்சைகளை துறக்காத எவனுமே யோகி ஆக முடியாது இல்லையா.
நம்முடைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன்களை வந்து சுகிக்கணும். எதையாவது பார்த்து நம்ம ரசிக்கணும் இல்லையா? எதையாவது பற்றியாவது பேசியாவது நம்ம வந்து சந்தோஷத்தை வந்து உண்டு பண்ணணும். இப்படி நம்ம ஒருவருக்கு இடையில வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நாம டெவலப் பண்றோம் இல்லையா? சோ அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே எவனுக்குமே வந்து யோகி ஆகக்கூடிய வாய்ப்பு என்பது கிட்டுவது கிடையாது. துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும் பரமுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். துறவரத்தால் அறையக்கூடிய ஒன்றுதான் நாம வந்து பக்தி சேவை கொண்டு நம்மளால அடைய முடியும். ஆனால் துறவரத்துல என்ன டிராபேக்னாக்கா செயலற்ற தன்மை இல்லையா? தட் இஸ் அ மேஜர் டிராபேக். பக்தி யோகத்துல நாம் அனைத்திலுமே வந்து செயலாற்றி கொண்டே இருப்போம். அதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ பரமனுடன் தொடர்பு கொள்வது 2 முறைகளுமே உண்டு. ஆனால் அதில் மேன்மையானது வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியவர்களுடைய செயல்பாடுகள் தான் சொல்லிட்டு பின்வரும் ஸ்லோகத்திலையும் பார்க்கத்தான் போறோம். சோ பக்தி யோகா, அஷ்டாங்க யோகா, அதுக்கு ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய டெஃபினிஷன் இல்லையா? அஷ்டாங்க யோகம் வந்து டு கிவ் அப் அட்டாச்மெண்ட் டு த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க், கண்ட்ரோல் த சென்சஸ், ஃபோக்கஸ் த மைண்ட் வித்தின். அதாவது மனதையும் புலன்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்துதல். மேலும் வந்து இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்கள் மீது வந்து நம்மளுடைய அட்டாச்மெண்ட் அப்படின்னா பற்றுதலை நம்ம வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பலன் நோக்கு செயல்களால் நாம மீண்டும் மீண்டும் வந்து கட்டுண்ட ஆத்மாவாக தான் இந்த பிரபஞ்சத்தில் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? பக்தி யோகம் வந்து அந்த முறைக்கு மிகவுமே ஏற்புடையது இல்லையா? டு பிகம் அட்டாச்ட் இன் கிருஷ்ணா அண்ட் ஒர்க் ஃபார் ஹிம், for thus controlling the minds and senses. அதாவது புலன்களையும் மற்றும் மனதையும் வந்து நாம கட்டுப்படுத்த வேண்டும். சோ எங்கே அந்த அதாவது அவங்க எந்த இடத்துல நாம இதை வந்து உபயோகப்படுத்துறோம்னாக்கா கிருஷ்ண உணர்வை நாம வந்து வளர்த்து கொள்ளும் பொழுது, டு பிகம் அட்டாச்ட் ஆன் த கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இல்லையா? கிருஷ்ணர் மீது வந்து நம்ம வந்து நம்மளுடைய பற்றுதலை நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி மனது, புலன்கள், புத்தி எல்லாமே வந்து நன்னிலை அடையும் இல்லையா? சோ அவருக்காக மட்டுமே சேவகம் புரிவதற்காக நம்ம மனசுல நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வெளியில சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு ஒரு கைங்கரியம் பண்றோம், பகவானே உன்னை இந்த செயலில் நான் காண வேண்டும், அவ்வளவுதான். இதை நீங்கள் ஸ்வீகரிக்க வேண்டும். அதனுடைய தவறு அதாவது பாத்தீங்கன்னா அதுல பாவம் புண்ணியம் எதுவா இருந்தாலும் சில கடமைகள் எல்லாமே பாவத்தை விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டா இருக்கார், அவர் வந்து ஒரு நீதிபதியா இருக்கும் பொழுது தண்டனை வழங்குவது என்பது அவருடைய ஸ்தானத்துக்கு உட்பட்டது. சோ அப்போ அவர் எப்பயாவது நினைப்பாரா, நான் எத்தனை பேருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கேன், அதெல்லாமே நமக்கு தானே வரும்னு அவர் என்னைக்குமே நினைக்க மாட்டார். ஏனென்றால் கடமையால் வந்து நாம் அழிவுற்றாலுமே அது மேன்மையானது என்று போன வாரம் அந்த பதத்துல வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? 5th சாப்டர்ல வந்து அதாவது அதாவது கிருஷ்ண உணர்வில் வந்து நம்ம வந்து கர்மயோகம் செய்வது, அதை பற்றி தான் நம்ம வந்து போன அத்தியாயத்துல படிச்சோம். அதனால மனது, புலன்கள் இது எல்லாவற்றையுமே நம்ம கட்டுப்படுத்தணும். சோ ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது ஒரு குதிரை வண்டியில வந்து பின்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த ஓட்டக்கூடிய இது வந்து எது? மனசுதான் இல்லையா? அதை வந்து புடிச்சு வச்சிருக்கோம். அதாவது புத்தி, அதுக்கப்புறம் வந்து மனசுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கடிவாளம் என்பது. புத்தி வந்து கையில புடிச்சுட்டு இருக்கு. இந்த புலன்கள் எல்லாமே அந்த குதிரையினுடைய புலன்கள்ல பாத்தீங்கன்னா கண்ணு, காது இது எல்லாமே வந்து நம்ம ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம கிட்ட இருக்கு. அந்த பிக்சர் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால கிருஷ்ண உணர்வில் நாம் செயலாற்றும் போது இந்த புலன்கள், மனசு, அதுக்கப்புறம் வந்து அறிவு இது எல்லாமே பக்குவ நிலைக்கு வரும் இல்லையா? சோ அனைத்துமே பகவானுக்காக செயல்படுத்துகின்றோம் என்ற அந்த மனசை நாம வந்து பக்குவப்படுத்தினாலே போறோம். நமக்கு வந்து இந்த புலன்கள், அறிவு எல்லாமே வந்து நல்ல நிலைக்கு, அதாவது நல் மார்க்கத்திற்கு வந்து இட்டு செல்லும் அது இல்லையா? ஆருரு ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ சமகாரணம் உச்சதே. யோகாரூடா இல்லையா? அதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். யோக ருக்ஷகல் இருந்து அதாவது ஒரு கனிஷ்ட அதிகாரி அப்படின்னாக்கா அந்த பேஸ் லெவல், அப்பதான் என்ட்ரி லெவல்ல இருக்காங்க. அவங்க எல்லாருமே கனிஷ்ட அதிகாரி. ஓரளவுக்கு சில காலம் அந்த பயிற்சியை தொடங்கி இன்னும் வந்து யோகத்தில் நிறைவடையாதவர்கள் இல்லையா? அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியம் அதிகாரி, அடுத்து வந்து உத்தம அதிகாரி, வந்து குரு ஆச்சாரியா எனக்கூடிய ஸ்தானங்கள். இது மூன்றுமே என்னைக்கும் நீங்க வந்து மனசுல வச்சுக்கணும். அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. சோ கனிஷ்ட அதிகாரியா இருப்பவங்களை வந்து அவங்கள செயலாற்றாம இருங்கன்னு சொல்லக்கூடாது. எடுத்த உடனே உட்காந்து தியான பயிற்சிகள் செய், பகவான நினை அப்படிலாம் சொன்னா அவங்க மனசுல ஏறாது. அவங்கள வந்து செயலாற்றும் விதத்திலிருந்தே எடுத்துட்டு வந்து பக்குவமான நிலைக்கு வந்த பிறகுதான் நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் இல்லையா? அட்வைஸ் எப்பொழுதும் எங்கே
எவ்வளவு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுதான் செய்யணும். ஸோ பிளைண்டா எல்லாருக்கும் காமனா ஒரே அட்வைஸ் நம்ம வந்து தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் புரிதல் அவரவருடைய கர்மங்கள் வந்து வெவ்வேறு நிலையில இருக்கிறதுனால இல்லையா. ஒரு புதுதா வந்திருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு வந்து அவன் கர்மயோகத்தை வந்து செயல்பட வேண்டும் என்பதே அவனுக்கு வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த இதிலே நிஷ்காம கர்ம யோகத்தில் பக்குவமடைந்த ஒருத்தனுக்கு வந்து யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தது வழியாக கூறப்படுகின்றது. அதாவது சந்நியாசத்தை வந்து அவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. சோ இதுதான் வந்து ஏணி, அதாவது ஸ்பிரிச்சுவல் லேடர், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே செய்ய இருக்கக்கூடிய காரியம் இது. நம்ம யாருமே செய்யாம இருந்ததே கிடையாது, பலன் நோக்கு செயல்கள் இல்லையா. ஸோ பக்தி இது நம்ம ஏதாவது ஒரு சங்கடத்துல ரொம்ப பேராசை இல்லைன்னாலும் நம்ம வீட்டுல ஒரு சங்கடம் இருக்குன்னாக்கா அந்த கடவுள்கிட்ட போனா உங்களுக்கு நல்வழி பிறக்கும்னு யாராவது சொன்னா இமீடியட்டா நம்ம போயிடுவோம் இல்லையா. அது வந்து ஒரு பலன் கருதும் செயல் தான். ஆனா அதனுடைய லெவல் நம்ம வந்து அதாவது அதுல சுயநலம் என்பது பெரிதா கிடையாது. அடுத்தவர்கள் நலன் நாடுறதுக்காக தான் நம்ம செய்யறோம். ஆனால் அதுவும் அந்த இடத்துல பலனை எதிர்பார்த்து நம்ம செய்கின்றோம் இல்லையா. அதனால வந்து அது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் ஆகுது. ஆனால் வெறுமனே தன்னுடைய புலன் சுகத்திற்காக மட்டுமே இருப்பவர்களும் உண்டு. அவர்கள் எல்லாமே இந்த கர்ம காண்டா மோட்ல தான் செயலாற்றி கொண்டிருப்பார்கள். பர்ஃபார்மிங் ரிச்சுவல்ஸ் இல்லையா. ஸோ நம்ம வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே வந்து நம்ம வீட்டுல யக்னங்கள், தானங்கள், தவங்கள் எல்லாமே நம்ம வந்து செயல்படுத்துகின்றோம். சோ அவ்வாறு செயலாற்றும் போது இந்த ஆத்மா வந்து மேலிருக்கக்கூடிய உலகங்களுக்கு வந்து அதாவது தள்ளப்படுகின்றது. ஸோ ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா. அதாவது புலன் நுகர்ச்சி செயல்கள் ரெகுலேட்டட். ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லையா. ஸோ அதாவது ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் ஷுட் பி ட்ரஸ்ட் வர்த்தியா இருக்கணும். நம்ம வந்து ஸோ ஒருவருக்கு ஒருவர் வந்து அவங்க இருவருக்குள்ளே வந்து அந்யோன்யம் என்பது எப்படி வரும்னாக்கா இருவருடைய நம்பிக்கையை பொறுத்து வரும், ட்ரஸ்ட். ஸோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து நெக்ஸ்ட் லெவல் அவங்களுக்கு செல்றாங்க இல்லையா. அவங்களுடைய குழந்தை இதெல்லாமே அவங்க எடுத்துட்டு வராங்க, ஃபேமிலியை வந்து விரிவாங்கம் பண்றாங்க. ஸோ அது எல்லாமே இன் அக்கார்டன்ஸ் வித் ஸ்கிரிப்சர்ஸ், வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது பிரகாரம். ஃபார் எக்ஸாம்பிள் ரிலேஷன்ஷிப் இல்லையா, தாம்பத்தியம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது ஸ்கிரிப்ட்ஸ் பிரகாரம் வந்து ஒரு குழந்தை பெறுவதற்காக மட்டுமே அதை நம்ம உபயோகப்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால நம்ம அந்த ஒரு நிலையில வந்து நம்ம வந்து பக்குவத்தை நம்ம எடுத்துட்டு போகணும் இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் ரினவுன்சிங் ஆஃப் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒன்ஸ் லேபர், இது கர்மா யோகம் அல்லது நிஷ்காம கர்மயோகம். அதாவது இவர்கள் செயல் ஆற்றுவார்கள், ஆனால் அந்த செயல்களுடைய பலன்கள் அனைத்துமே பகவானுக்கு வந்து அர்ப்பணித்து விடுவார்கள். அது ரெண்டாவது படி. மூன்றாவது படி வந்து ரெனவுன்சிங் ஃப்ரூட்ஸ், அதாவது அனைத்து பலன்களையுமே துரத்தல். மேலும் ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் அபவுட் பிரம்மன் அண்ட் ஆஸ்டாரிட்டி இல்லையா. அதாவது ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் அப்படின்னாக்கா தத்துவம் ஸ்பெகுலேஷனாலே கற்பனையால வந்து அடுத்தவர் சொல்றதை வந்து கேட்கறது இல்லையா. அந்த மாதிரி அபவுட் பிரம்மம் அண்ட் ஆஸ்டாரிட்டிஸ் நம்ம படிச்சிருக்கோம். உடல் தவங்கள் இல்லையா, வாக்குத்தவம், அதுக்கப்புறம் மனத்தவம். ஸோ இந்த உடல் தவம் தான் நமக்கு ஆஸ்டாரிட்டியே இல்லையா. நம்ம வந்து அந்த வழியில தான், அதாவது அது ஒரு தவமாக எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும், இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற அந்த பக்குவ நிலையிலிருந்து நம்ம செயலாற்ற வேண்டும். ஸோ 4 விதமான, யாராவது சொல்ல முடிஞ்சா கை தூக்கி சொல்லலாம். எருது வந்து 4 கால்களில் நின்று கொண்டிருக்கின்றது இல்லையா. அந்த 4 கால்கள் என்னென்ன, எதையெல்லாம் குறிக்கின்றது, அது நம்ம இஸ்கான்ல எப்படி ஃபாலோ பண்றாங்க. ஸோ வாட் ஆர் தட் அப்படிங்கிறது யாராவது சொல்ல முடியுமா? ஸோ நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், உங்களால ரீகலெக்ட் பண்ண முடியுமா? கையை உயர்த்துங்க, சாஃப்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களை நான் அன்மியூட் பண்றேன். யாரும் தெரியாதா? ஆஸ்டாரிட்டிஸ் உடல் தவங்கள் என்ன? உடல் தவங்கள் வந்து தூய்மையாக இருத்தல் இல்லையா. எஸ், யார் சொல்ல போறீங்க? எஸ், வடிவுக்கரசி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பஞ்சாங்க பிரணாம். எஸ் மாதாஜி, இரக்கம், பக்தி. எஸ் இரக்கம் கரெக்ட். இரக்கம் வந்து எஸ், இரக்கம் தேவை கண்டிப்பா. கருணை இரக்கம் எல்லாம் ஒன்றுதான். எஸ். நெக்ஸ்ட் என்ன இருக்கு? கோபம் இல்லாம இருக்கிறது, கோபத்தெல்லாம் அழிச்சுக்கணும். குவாலிட்டி நீங்க டெவலப் பண்ணணும். கோபம் வந்து இட் இஸ் காமன் கிரைட்டீரியா, ஆனா இது வந்து மெயின் கிரைட்டீரியாவா நம்ம படிக்கிறோம். நான் உங்களுக்கு இதை பத்தி சொல்லியிருக்கேன். பசுவும் எருதும், ஒழுக்கம் தட் இஸ் எஸ், ஒழுக்கம் என்ற சென்ஸ் அதுவும் ஜெனரிக் ஆயிடுது. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது 4 விதமான இது சொல்லி கொடுத்தேன் இல்லையா. எருதுவுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம், நானே சொல்றேன்.
ஹானஸ்டியா Yes, இருக்கு, Mataji. வாய்மையாக இருத்தல். அந்த ஒரே ஒரு கால் தான் இப்ப எருதுக்கு இருக்கு. அந்த இதுலதான் நின்னுட்டு இருக்கு எருது. அடுத்து வந்து நானே ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றாங்க. ஒன்னு நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இலிசிட் செக்ஸ், அண்ட் தென் நெக்ஸ்ட் இஸ் வாட் ஆக்சுவல் நோ இன்டாக்சிகேஷன், போதைக்கு அடிமையாகாம இருக்கிறது. ஸோ இந்த 4மே வந்து நோ நோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதாவது மீட் ஈட்டிங் விட்டுட்டோம்னு வச்சுக்கோ, ஏன்னா ஒரு உயிரை கொள்வது பாவம் என்று உணர்ந்து நாம அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சாப்பிடாம விட்டுறது வந்து நம்ம வந்து எதை குறிக்கிறது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கருணையை வந்து வளர்த்துக்கின்றோம் என்ற அர்த்தம். இல்லை என்றால் நம்ம அடுத்த உயிரையும் நாம வந்து ஸ்வீகரிக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது நமக்கு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய கருணை வந்து தன்னாக சென்று விடும். அதனால்தான் நம்ம ரொம்பவே வறண்டு பேசுகின்றோம் இல்லையா? அதாவது நமக்கு பேச்சுல கூட அந்த ஸ்ட்ராங் இது இருக்கும், அதுக்கு அத்தாரிட்டேட்டிவ், மேலும் வந்து கருணை என்பது அந்த பேச்சுல இருக்காது. ஸோ அந்த மாதிரி கம்பேஷன் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். ஸோ அந்த கம்பேஷன் என்பது கருணை. அது இல்லைன்னா நம்ம வந்து வெறுமனே பரந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாலைவனம் போன்றதாகிவிடும். அது ஒண்ணு. 2வது சௌஷம் அப்படின்னா தூய்மை. இன்டாக்சிகேஷன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து போதைக்கு அடிமையாகாமல் இருத்தல், இது எல்லாமே வந்து நமக்கு வந்து அவாய்ட் பண்ணலாம். அது கிளீன்லினஸ்ல வர்றது இல்லையா? மேலும் வந்து ஆஸ்டாரிட்டிஸ் வந்து 3: உடல் தவம், வாக்கு தவம் மற்றும் மனத்தவம். மனதால கூட நம்ம யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அதாவது மனதிலிருந்து அவர்களுக்கு வாழ்த்தணும்ன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் வரணும் இல்லையா? அது மனம். நெக்ஸ்ட் வந்து வாக்கு, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து பக்குவம் என்பது இருக்க வேண்டும். பிறருக்கு நன்மை வரக்கூடிய அத்தகைய வார்த்தைகள் தான் நாம வந்து பேசணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இது வந்து ஆஸ்டாரிட்டிஸ்ல வருது. அடுத்து உடல் தவங்கள் வந்து பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்தல் இல்லையா? ஸோ அந்த இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த 3 விதமான ஆஸ்டாரிட்டிஸ் இது வந்து. ஸோ இது வந்து எதற்கு குறிக்கின்றது? ஆஸ்டாரிட்டிஸ் தவங்கள் வந்து எதற்கு வரும்? நம்ம இன்டாக்சிகேஷன் என்பது பாத்தீங்கன்னாக்கா போதைக்கு அடிமையாகிறது, இதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும். அது கிளீன்லினஸுக்கு சொல்றோம். அடுத்து வந்து மீட் ஈட்டிங் வந்து கருணைக்கு சொல்றோம். இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதுக்கு தவங்கள்ல தான் வரும், உடல் தவங்கள்ல வரும். இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பா நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இன்டாக்சிகேஷன், கேம்பிளிங் ஏமாற்றுதல் இல்லையா? அங்கே அது ஒண்ணு மட்டும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது நாணயத்தை குறிக்கின்றது, ஹானஸ்டியை குறிக்கின்றது. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம அட்லீஸ்ட் டு அன் எக்ஸ்டென்ட் நம்ம எல்லாருமே ஒரு போல இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒத்த குணத்தை உடையவர்களாக இருக்கணும் தான் நம்முடைய எண்ணம் கூட. அதுக்காக நம்ம பயிற்சி செய்ய வேண்டும் இல்லையா? சோ இவ்வாறு அந்த மாதிரி விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஞான யோகம் ரொம்பவுமே அதாவது உதவுகின்றது. நெக்ஸ்ட் நம்ம ஆற்றக்கூடிய பலன்களை வந்து துரத்தல், ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளுதல், மேலும் மனசு புத்தி வந்து இந்த 8 அஷ்டாங்க பயிற்சிகள்ல வந்து நம்ம வந்து பக்குவம் உடையவர்களாக மாற்றிக்கொள்ளுதல், மேலும் தியான பயிற்சிகள், அதாவது பகவானே அவர்தான் வந்து ஆல்ரெடி இருக்கார், அவர் மீதே நம்ம வந்து நம்முடைய பக்தி பயிற்சியை வந்து செய்வது இல்லையா? வித்தின் த ஹார்ட், அது வந்து அஷ்டாங்க யோக முறை அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் த டாப் மோஸ்ட் பார்ட் எதுனாக்கா டிவோஷனல் சர்வீஸ், பக்தி யோகம் இல்லையா? அதாவது நம்ம இங்கிருந்து தொடங்கினாலும், அதாவது கர்ம யோகம், கர்ம காண்டா, அதுக்கப்புறம் கர்ம யோகம், அதுக்கடுத்து அஷ்டாங்க யோகம், ஞான யோகம், இந்த 4மே எங்கே போய் நிறைவடைகின்றது? பக்தியில் தான் நிலை பெறும். அந்த பக்தியில நம்ம பூர்ணம் ஆகவில்லை என்றால் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுப்போம். நம்ம வந்து யோகாரூடா ஸ்டேஜ், அதாவது பக்குவமான நிலையை பற்றி தெரிந்து கொள்வது. இந்த இடத்துல வந்து வாட் ஆம் ஐ எக்ஸ்பீரியன்சிங், why I am not experiencing pure consciousness, work on mind not on body இல்லையா? நமக்கு வந்து தன்னுணர்வு பாதையில் நம்ம வந்து திளை பெற வேண்டும் என்றால் பாடிலி இதுல வந்து கட்டுக்கோப்பா வைக்கிறது இதை பத்திலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். ஏன்னா மெஜாரிட்டி நம்ம அதன் மேலதான் போக்கஸ் பண்ணுவோம். ஆனா கேவல பக்தி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நமக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு பெருசாவே நமக்கு தெரியாது இல்லையா? யோகி மே ஈவன் கிவ் அப் நிற்காம கர்ம யோகம் when his material mental control reaches the stage of regarding well-wishers, envious, pious and sinners quality இல்லையா? அதாவது நன்மை தீமைகள் அனைத்தையுமே உணர்பவர்கள் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல வந்து தான் வாழும் பொழுது அடுத்தவர்களுக்கு தீங்கே நினைக்காமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனா அன்றாட வாழ்க்கையில நம்ம நன்மை தீமைகள் எல்லாத்தையும் தான் நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த இடத்துல வந்து why I am not experiencing pure consciousness, அதாவது உண்மையான கடவுள் பக்தி என்பது எனக்கு எதற்கு வரவில்லை என்றால்
என்னுடைய சமர்ப்பணம் என்பது மிக மிக முக்கியமாகின்றது. அதுல நம்ம வந்து பூர்ணம் அடையாதவர்களாக இருக்கலாம். அதனால்தான் அந்த தியான பயிற்சிகள்ல வந்து நம்மளால முழுமை அடைய முடிவது கிடையாது. யதாஹி நேந்திரியார்தேஷு ந கர்மஸ்வ அனுஷ்ஜதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூட ததோ செய்யதே. அதாவது எப்பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சி செயல்களிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையுமே துறந்த நிலையில் உள்ளானோ அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். சோ அப்படின்னா இந்த பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய பற்றுதலை வந்து நாம கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும். ஆன்மீகத்தின் தரப்பில் நம்மள நாம வந்து மடைமாற்றி கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம இந்த யோகத்தில் உயர்ந்தவனாக கருதப்படுவோம். இல்லை என்றால் மீண்டும் வந்து அந்த யோகத்தில் வந்து நிலை பெறுவதற்கான பயிற்சியில வந்து நம்ம வந்து ஈடுபட வேண்டியிருக்கும் இல்லையா? சோ பலநோக்கு செயல்களை கண்டிப்பாக நம்ம வந்து கைவிட வேண்டும். மேலும் புலநிகழ்ச்சி செயல்களில் வந்து ஈடுபடாமல் இருப்பதற்கான பக்குவமான ஒரு மனதை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? எல்லா பௌதிக ஆசைகளில் இருந்துமே துறந்து உள்ளானோ அவனே வந்து யோகத்தில் வந்து உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். இதுதான் வந்து நம்முடைய வாழ்க்கை நிலை இல்லையா? குழந்தைக்கு நடக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி எப்பவுமே உண்டு. ஆனால் எந்த காலகட்டத்தில் அது எழுந்து நிற்கணும், அதுக்கப்புறம் நடக்கணும்ன்றது எல்லாமே அந்தந்த காலகட்டங்கள் வந்து ஆற்றப்படுகின்றது. சோ யோகா ருக்ஷகா என்பது கனிஷ்ட அதிகாரி, நியோஃபைட்ன்னு சொல்லுவாங்க. அவர் இன்னும் நல்ல கடினமான பயிற்சிகள் செய்யணும் இல்லையா? சோ தட் அவருக்குள்ளேயே வந்து பக்தி சேவை என்பது வேரூன்ற வேண்டும். இஸ் கல்டிவேட்டிங் டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ். பலநோக்கு செயல்களிலிருந்து அவர் வந்து தூரமாக விலகி இருக்கின்றார். மேலும் தூய பக்தி சேவையை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இஸ் டூயிங் பார்ட் டைம் பிராக்டிசஸ், பார்ட் டைம் ஆசனா அண்ட் பர்ஹாப்ஸ் பிராணாயாமா will engage in கர்ம யோகா. நம்ம ஆற்றக்கூடிய கர்ம யோகத்திலே நம்ம நிஷ்காம கர்ம யோகத்தை நாம் ஆற்றும் பொழுது நமக்கு இந்த 3 விதமான அதாவது உணர்தல், ஒன்று பிரம்மன், மற்றொன்று பரமாத்மா, இன்னொன்று பகவான் இல்லையா? அந்த 3 நிலைகளை வந்து நம்ம வந்து 3வது நிலைக்கு யோகா உடல்ல போய் நம்ம நிக்கிறோம். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். யோக ருக்ஷகா எல்லாமே வந்து இனிஷியல் ஃபேஸ். யோக ரூடா வந்து டஸ் நாட் அஃபெக்ட் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். அதாவது புலநுகர் செயல்கள்ல வந்து அவருக்கு எந்த திருப்தியும் கொடுக்காது. மேலும் வந்து பலநோக்கு செயல்களிலும் அவர் வந்து ஈடுபட மாட்டார். ஸோ ரெனவுன்ஸ் ஆல் வேர்ல்ட்லி டிசைர்ஸ். இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே அவர் வந்து துறந்தார். பர்மிட்டட் டு குவிட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் அவர் வந்து விட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதரை எடுத்துக்கலாம். அவர் வந்து தன்னுடைய சுய தொழிலை நடத்தி கொண்டு இந்த கிருஷ்ண மார்க்க யுகத்தில் வந்து அவர் தன்னுடைய செயலை வந்து ஆற்றிக் கொண்டிருந்தால், ஆனால் தன்னுடைய குருவானவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதாவது நிஷ்காம கர்மயோகம் எல்லாமே வந்து மெட்டீரியல் டிசையர் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து விட்டு கொடுக்கிறோம். ஸோ அதாவது நம்ம பிரபுபாதர் வந்து தன்னுடைய ஃபேமிலி லைஃபையே விட்டுட்டு தன்னுடைய குருவின் முன்னாலே முதல்ல அவர் இருக்கும் பொழுது வந்து முதன்மை தீட்சையை வாங்கின்றார். அதாவது ஹரிநாம இனிஷியேஷன் அவர் பெற்றார் இல்லையா? அதுக்கப்புறம் செகண்ட் இனிஷியேஷன் தான் வந்து சந்நியாசம் வாங்குறது. அதுக்கு அவருடைய போட்டோ முன்னாடி வச்சுட்டு அவரே சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் அவருடைய வைஃப் வந்து காஃபி வேணுமா இல்ல வந்து காஃபி பவுடர் வேணுமா இல்ல இவருடைய ப்ரீச்சிங் வேணுமான்னு கேட்டப்ப அவர் காஃபி பொடி தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஸோ அவர் எல்லாவற்றையுமே பொறுப்புகளை எல்லாம் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு சன்னியாசம் வாங்கிக்கிட்டார் பிரபுபாதர் இல்லையா? அதனால நிஷ்காம கர்மயோகன் வந்து கேன் பி கிவன் அப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரிஸ்கிரைப் டியூட்டிஸே நம்ம விட்டுடும் போது கர்ம சந்நியாசத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? சோ நிஷ்காம கர்மயோகத்தையும் வந்து விட்டுடணும். நிஷ்காம கர்மயோகத்திற்கும் கர்ம சந்நியாசத்திற்கும் அதாவது வித்தியாசம் உண்டு. சோ எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள், ஆனால் பலன்களை எதிர்பார்க்காமல் ஈடுபடுவார்கள். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். ஆனால் கர்ம சந்நியாசம் என்பது அனைத்து பௌதிக செயல்களையுமே துரத்தல் இல்லையா? நிஷ்காம கர்மயோகத்துல நம்ம வந்து போத் வில் டூ. அதாவது பக்தியும் செய்வோம், நம்முடைய பிரிஸ்கிரைப் டியூட்டிஸும் நம்ம வந்து செய்வோம். ஆனா அந்த இடத்துல வந்து சந்நியாசத்துல அப்படி கிடையாது. பிராக்டிசஸ் யோகா ஃபுல் டைம் இல்லையா? முழுமையான எல்லா டைம்லயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா முறைமனே வந்து அவர் ஆற்றக்கூடியது என்ன? யோக பயிற்சிகள்ல தான் தன்னை வந்து ஈடுபடுத்திக் கொள்வார். ஆஸ் ஃபுல் நாலேஜ், அதாவது முழுமையான ஞானம் என்பது அவரிடத்தில் இருக்கும்.
இதுதான் வந்து யோக ரூடா. இத கண்டிப்பா இந்த கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்க்கணும். யோக ரூடா ஸ்டேஜ் வந்து இந்த பக்தி யோகத்தில் வந்து நாம வந்து நிலை பெறுவது. சோ நம்ம இந்த பௌதிக செயல்களிலிருந்து விடுபடுவதுதான் வந்து யோக ரூடா. யோக ருக்ஷகா என்பது இனிஷியல் ஃபேஸ்ல நாம வந்து அந்த பயிற்சியில ஈடுபடும் பொழுது ஏற்படக்கூடியது. அதுதான் அந்த ஃபேஸ். சோ உத்தரேத் ஆத்மானாம் ஆத்மனாத்மனாம் நாத்மானாம் அவசாத்யேத் ஆத்மைவ ஹை ஆத்மனோ பந்துகுர் ஆத்மை ரிபூர் ஆத்மனக. அதாவது மனதின் உறுதியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதாவது மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான் இல்லையா? ஆத்மைவ ரிபுர் ஆத்மனக ஆத்மனோ பந்தூர் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதாவது ஆத்மாவுக்கு வந்து, அதாவது இந்த ஜீவனுக்கு வந்து மனசே வந்து சிறந்த நண்பனும். பந்து என்றால் ரிலேஷன்ஷிப் இல்லையா? சோ அவனே வந்து உற்ற நண்பனும் ஆகின்றான், அவனே வந்து பரம எதிரியாகவும் ஆகின்றான். சோ அவன் மனதால வந்து தன்னை எப்பொழுதுமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது இல்லையா? ஹிருதயத்தில் எல்லாருடைய ஹிருதயத்திலுமே வந்து பரமாத்மா இருக்கின்றார். நம்மள என்னைக்குமே நம்மள வந்து தாழ்த்தி கொள்ளக்கூடாது, உயர்த்தி கொள்ள வேண்டும். எந்த இதுக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும்? பக்தியிலையும், அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல வந்து நம்ம உயர்த்தி கொண்டு போக வேண்டும். எப்பெல்லாம் நம்ம மெட்டீரியலிஸ்டிக் பக்கம் போறோமோ, பௌதிகத்தின் தரப்பில் செல்கின்றோமோ, அப்பெல்லாம் நம்ம வந்து கீழே தவறி விழுவதற்கான மார்க்கம் நம்ம முன்னாடியே தென்படும். ஆனால் அதுவே வந்து நம்ம ஆழ் மனசுல வந்து பக்தியை வந்து ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நம்மள நாம என்னைக்குமே தாழ்த்திக்கவும் மாட்டோம், அகம்பாவத்தோட நம்ம என்னைக்கும் வெளிப்படுத்தி கொள்ளவும் மாட்டோம் இல்லையா? பக்குவ நிலையை நமக்கு வந்து அடைய முடியும். ஒருவர் அந்த பக்குவமான நிலையை அடையும் பொழுது அவருடைய மனதே அவருக்கு வந்து சிறந்த நண்பனாகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட பக்குவத்தை அடையாத பொழுது அந்த மனதே வந்து அவனுக்கு மிக பெரிய எதிரியும் ஆகின்றான். இதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். நண்பனா இல்லை எதிரியா என்பது நாம தான் வந்து டிசைட் பண்ணணும். பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு வந்து எனிமி கிடையாது, நம்முடைய மனசுதான் எனிமியே இல்லையா? பந்துர் ஆத்மாத்மனஸ் தஷ்ய யோனாத்மை மாத்மனா ஜிதஹ அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தே தாத்மவை சத்ருத்வத் இல்லையா? மனதை வென்றவனுக்கு பந்துர் ஆத்மனாஸ் தஷ்ய ஏனாத்மனை ஆத்மனா ஜிதஹ. ஜிதா அப்படின்னாலே வெற்றி கொள்ளுதல் இல்லையா? மனதை வென்றவனுக்கு மனமே வந்து சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு தவறியவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்ருவாகி விடுகின்றது, அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகின்றது. அதனால நம்ம எப்பொழுதுமே மனதை வெல்ல வேண்டும், அலைப்பாய விடக்கூடாது. அலைப்பாய்கின்ற மனசு நம்ம எப்பவுமே வந்து பௌதிகத்தின் தரப்பில் எடுத்து செல்லும் பொழுது நமக்கு மனசு அலைப்பாயும், அதுக்கப்புறம் கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்மளால பேலன்ஸ் பண்ணவும் முடியாது இல்லையா? கோபம், இது எல்லாமே அந்த அந்த சூழ்நிலையே வந்து பாதித்து விடும். ஆனால் மனதை அலைப்பாயாமல் ஒரே இலக்காக எடுத்து செல்லக்கூடிய அவன், அப்படிப்பட்டவனுக்கு வந்து அந்த மனசே வந்து நல் மார்க்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சோ பகவானும் உள்ளுக்குள்ள இருந்து வந்து அவனுக்கு வழி நடத்தி கொடுக்கிறார் இல்லையா? மனதின் வழியாக நம்முடைய செயல்கள் எல்லாமே பக்குவமாக எடுத்து செல்வதற்கான மார்க்கத்தை நாம பெறுகின்றோம். அப்பொழுது மனமே நமக்கு சிறந்த நண்பன் ஆகின்றது. சோ இப்ப இங்க ஒரு இது வந்து வில்வமங்கல தாகூருடைய கதை இது. சோ நீங்க எல்லாருமே வில்வமங்கல தாகூர் கதையை நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? அவருடைய முந்தைய இதுவும் வந்து பிறவி எப்படிப்பட்டது, அடுத்த பிறவி அவர் என்ன செய்தார், இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? சோ அவருடைய முந்தைய பிறவியினுடைய இந்த ஸ்லோகங்களை முடிச்சுட்டு அந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்றேன். ஜிதாத்மன பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதஹ சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மானபா மானயோ ஞான விஜான திருத்ருப்தாத்மா கூட சத்தோ விஜேந்திரியத யுக்த இத்ய உச்சதே யோகி சமலோக்ஷாஸ்வர காஞ்சனஹ சுஹ்ருன் மித்ரார்ய உதாசீனஹ மத்யஷ்டவேஷு பந்துஷு சாதுஷ்வ அபிஷா பாபேஷு சமபுத்தி விசிஷ்யதே. சோ இந்த 3 பதங்களும் என்ன நமக்கு சொல்கின்றது அப்படின்னு அதை பார்த்துட்டு நம்ம இந்த வில்வமங்கல தாகூர் கதையை நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார் இல்லையா? அப்போ மனசு நமக்கு நண்பனா இருந்தா நமக்கு எவ்வளவு நன்மை இல்லையா?
மனதே நமக்கு வந்து அதாவது அடக்கப்பட்டு விட்டால், மனதை வென்றவன் எப்பொழுதுமே வந்து நிதான புத்தியுடைய மனிதராக அவன் மாறி விடுகின்றான். சோ அப்படி இருக்கும் பொழுது அவனால வந்து இந்த பிரபஞ்சத்தில் பக்குவமான முறையில் வந்து செயலாற்ற முடியும். ஒருவர் பக்குவமான நிலையை அடையும் பொழுது அவனுக்குள்ளே பரமாத்மா அடைந்து விட்டார், அடையப்பட்டு விட்டார் அப்படின்னா அந்த பக்குவ நிலை என்பது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை அந்த உயிர்வாழி என்பது அடைகின்றது. மனிதனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மான, அவமானம் அப்படிப்பட்ட மனிதனுக்கு வந்து இன்பமும் ஒரு போலதான் இருக்கும், துன்பமும் இன்பம் வந்தாலும் அவர் வந்து அகங்காரப்பட போடுவதில்லை, துன்பம் வந்தாலும் அவர் துவண்டு போக மாட்டார். இரண்டையும் ஒரு போல பாவிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அவர் ஏற்படுத்தி கொள்கிறார். மேலும் சீதோஷ்ண நிலை 4 விதமான பருவங்கள் நமக்கு ஒரு வருடமும் ஏற்படுகின்றது இல்லையா? வெயில் காலம் வரும் பொழுது நிறையவே வந்து வெப்பம் இருக்கின்றது. அதே மாதிரி குளிர்காலம் வரும்பொழுது நிறையவே நமக்கு வந்து குளிரும் நிறைய இருக்கின்றது. இந்த 2 எக்ஸ்ட்ரீம்ஸ் தான் நம்ம பாக்குறோம் இல்லையா வாழ்க்கையில. அந்த இரண்டையுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். எஸ், குளிர்காலம் வந்தா குளிர் இருக்கத்தான் செய்யும் இல்லையா? அதனை நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நாம் எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். மேலும் மான அவமானம் இல்லையா? மானம் என்பது நமக்கு தேவையான ஒரு குவாலிட்டி இல்லையா? சோ ஆனா அவமானம் என்று ஒருத்தர் நமக்கு ஏற்படுத்தி விட்டால் அதை நம்ம வந்து அவர்களை மன்னிக்க கூடிய மனதை பக்குவத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? ரிவெஞ்சஸ் டைப் நம்ம, அதாவது அவங்கள வந்து மீண்டும் போய் நம்ம அவங்கள பழி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாம ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. அந்த பழி தீர்க்கணும்ன்ற அந்த மனசு யாருக்கு வரும்னாக்கா, மனது வந்து நமக்கு விரோதியாக இருந்தால் மட்டும்தான் வரும். அந்த எண்ண ஓட்டத்தில் அவருக்கு ஆப்போசிட்டா தான் நம்ம செயல்படுவோம். ஆனால் எஸ், அவர் ஏதோ தெரியாம நமக்கு பேசிட்டார், ஓகே அப்படின்னு நம்ம விட்டுறோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மனதை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதை ஒரு அவமானமாகவே கருதாமல் அதை வந்து விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனம்தான் வந்து ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான நிலையில் அவர் வந்து அமைந்திருக்கின்றார். மேலும் பரமாத்மா அவருக்குள்ள அடையப்பட்டு விட்டார் என்று எடுத்திருக்கக்கூடிய நிலை. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், விஞ்ஞானம் என்பது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது, ஞானம் என்பது நம்முடைய ஆத்மரூபம் இந்த உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? முழு திருப்தி அடையும் பொழுது அவன் தன் உணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றான். தான் யார் என்பதை உணர்ந்தவன், ஆத்ம ரூபத்தை காணக்கூடியவன், அப்படிப்பட்டவன் பரமாத்மாவையும் காணக்கூடிய அந்த பக்குவத்தை அடைகின்றான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான் இல்லையா? அந்த பிளாட்ஃபார்மே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்மா மாறி இருக்கும் அப்படிப்பட்டவனுக்கு. சோ அவனுக்கு வந்து அவனுடைய பார்வையில் அனைத்துமே வந்து ஒரு போல காணக்கூடிய இது. கல், மண், தங்கம் எதுவா இருந்தாலுமே அவனுக்கு வேல்யூபிளா தான் தெரியும். எதுவுமே வந்து வேல்யூ இல்லாத, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ உண்டு இல்லையா? நீருக்கு ஒரு வேல்யூ உண்டு இல்லையா? அதே மாதிரி உணவுக்கு ஒரு வேல்யூ உண்டு, தங்கத்திற்குன்னு ஒரு வேல்யூ ஒண்ணும், கல்லுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. ஆனா எல்லாமே வந்து ஒரு பொருட்கள் அப்படிங்கறது வந்து சமமா பார்க்கக்கூடிய ஒரு புத்தியும் நமக்கு வரும் இல்லையா? கல்லு எந்த இடத்துல உபயோகப்படுத்தணும் அந்த இடத்துல அது உபயோகப்படுத்தி தான் ஆகணும். அப்ப கல்லு வந்து நமக்கு சீப்பா 10 ரூபாய் கிடைக்கிறதுனால கல்லு வந்து நம்ம கீழா நினைப்போமா? தங்கம் வந்து 1000கணக்கில் விற்கிறதுனால அது ரொம்ப மேன்மையா நினைப்போமா? தேவையே கிடையாது. அவரவர்களுக்கு தேவைக்கேற்றவாறு எல்லா வஸ்துக்களுமே நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் தேவைதான் இல்லையா? எதுவுமே கீழான ஒரு வஸ்து, எதுவுமே மேலான ஒரு வஸ்துலாம் எதுவுமே கிடையாது. எவ்ரிதிங் இஸ் ரிக்வயர்ட் இல்லையா? அதனால அனைத்தையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்து அந்த உயிர் வாழிக்கு ஏற்படும். தங்கம் உபயோகிக்க வேண்டிய இடத்தில் உபயோகப்படுத்த வேண்டும். அதற்கான அந்த இடத்துல மட்டும்தான் அது வேல்யூ இல்லையா? இப்ப திருமணம் செய்து கொடுக்கின்றோம், அப்ப வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தங்கத்தை வந்து செய்து கொடுக்கிறோம். இல்லை ஒரு ஆபரணம் பண்ணிக்கணும் பொழுது மட்டும்தான் நம்ம தங்க இடத்துக்கு போறோம் இல்லையா? ஆனா மேண்டேட்டரியா எல்லாருமே இவ்வளவு தங்கம் போட்டுக்கணும்னு எங்கேயாவது இருக்கா? கிடையவே கிடையாது. சோ தங்கம் எந்த இடத்தில் எப்படி உபயோகிக்க வேண்டும் அதற்கேற்ற அந்த வேல்யூ உண்டு. அதே மாதிரி கல்லு வீடு கட்டுவதற்கு சாமானியமா எல்லாருமே உபயோகப்படுத்துறோம் இல்லையா? அந்த கல்லுக்கு இருக்கக்கூடிய வேல்யூ என்றைக்குமே உண்டு. சோ இந்த டிஸ்கிரிமினேஷன் மட்டும் பண்ணக்கூடாது. இது கல்லு, அதனால இதை வந்து நம்ம வேண்டாம், தங்கம் மட்டும்தான் உயர்ந்தது நம்ம பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த இது நம்ம தேவையா, அந்த டிஸ்கிரிமினேஷனே இருக்கக்கூடாது. எல்லா பொருட்களுமே நம்ம வாழ்நிலையில வாழும்போது நமக்கு தேவையான ஒன்றுதான் இல்லையா? எல்லாம் சாதாரணமாக தான் நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வரணும். நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர் இல்லையா? இவங்க எல்லாரையும் நேர்மையான நல்லம் விரும்பிகள், அதாவது ஹானஸ்டா இருக்கிறவங்க,
பிறருடைய நலத்தையுமே அவர்கள் வந்து கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்குவார். நான் தன்னுடைய நலத்தை மாற்றம் கிடையாது, எல்லாரும் நலமாக வாழ வேண்டும் என்ற அந்த நல்ல மனசு இல்லையா அவர்களிடத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாணயம் என்பது இருக்கும். பாசத்துடன் நன்மை செய்வோர், அதாவது பாத்தீங்கன்னா வித் அஃபெக்ஷனேட், நம்ம யாருக்காவது உபகாரம் பண்ணும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடோடு செய்யறோன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா. அவர்களுக்கு முழு மனதோடு செய்யும் பொழுது அது ரொம்பவே நன்மையான ஒரு இதுவாக அவரும் ஃபீல் பண்ணுவார், நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஆனா அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு இருக்கு, ஆனா மனசுல ஈடுபாடு கிடையாது இல்லையா. அப்போ அந்த அந்த செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவு என்பது இருக்காது. அதனால பாசத்துடன் நன்மை செய்வோர், பொறாமை கொண்டோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்வியஸ்னஸ், இது நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் இல்லையா. அனைவரும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறினான். இப்படிப்பட்ட மனநிலை, ஃபார் எக்ஸாம்பிள் நல்லவனா இருக்கிறவனும் சரி, அதே மாதிரி அன்பா இருக்கிறவனும் சரி, அதுக்கப்புறம் பொறாமை கொண்டு இருப்பவனா இருக்கணும் சரி, நண்பர்கள் சரி, விரோதிகள் சரி, சாதுக்கள் சரி, மற்றும் பாவிகள், பாவ செயலில் ஈடுபடுபவர்கள் அனைவரையுமே சமமான எல்லோருமே வந்து எல்லோருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கார். எல்லோரிடத்திலும் நாம அன்பு பாராட்ட வேண்டும் இல்லையா. நம்மளுடைய மோட்டிவே என்ன, பகவத்கீதை படிக்கிறதுனுடைய நோக்கம் என்னன்னாக்கா பக்தி செய்வது பகவானுக்கு. எவ்வாறு பக்தி செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னாக்கா அன்புடன் பிரேமையுடன் பகவானுக்கு நம்ம பக்தி செய்யணும். அங்க பிரேமை என்பது மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அதே மாதிரிதான் பகவானுக்கு மாத்திரம் நம்ம பிரேம பண்ணணும்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவ எல்லார்கிட்டயுமே நம்ம வந்து அன்போட நடந்துக்கணும் இல்லையா. அன்போட நடந்துக்கணும்னா நம்ம எப்படி அவங்கள பார்க்கணும், அனைவரையும் ஒன்று போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா. அப்படிப்பட்டவனே இந்த யோகத்தில் வந்து மிகவும் முன்னேறியவனாக கருதப்படுகின்றான். சோ இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல நம்ம பார்க்கும் பொழுது இது வில்வமங்கல தாகூருடைய ஸ்டோரியினுடைய பேக்ரவுண்ட் தான். பாகவதம்ல நீங்க வந்து பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்களை இதை பத்தி நம்ம படிப்போம். அவருடைய முந்தைய பிரிவுல வந்து பகவானுடைய பக்தனாக இருந்தார். அவர்கிட்ட எது இருந்தாலும் வந்து பகவானுடைய பக்தி எங்கேயாவது கிடைச்சா கூட அதை எடுத்து பண்ணிடணும்னு நினைப்பார். அப்படிப்பட்டவர் வந்து அவர் நாட்டை ஆண்ட அது அரசருடைய மகள் சிந்தாமணி அப்படின்றவங்க, அவங்க வந்து இறந்து விடுகிறார்கள். சோ அவங்க இறந்த பிறகு அவங்களுடைய இறுதி அதாவது சடங்கெல்லாம் பண்ணுவாங்களே, அதை பண்ண பிறகு அவங்கள புதைக்கிறாங்க. அந்த புதைச்சிட்ட பிறகு இதை பார்த்துட்டே இருந்தவர் அதை புதைக்கும் பொழுது அரசியாக இருந்தால் எப்படி இருக்கும், இளவரசியா இருந்தாலும் அவங்க போட்டுட்டு இருந்த ஆபரணங்கள் எல்லாம் அப்படியே போட்டுதான் விட்டுவாங்க இல்லையா. சோ அதுல தங்கம் எல்லாம் நிறைய இருக்கிறத பார்த்து சோ இவ்வளவு தங்கம் இருக்கே, இதை எடுத்து நம்ம வந்து அதாவது பகவான கைங்கரியத்துக்காக நம்ம உபயோகப்படுத்தலாம் இல்லையா. இப்படி வேஸ்டா மண்ணுக்குள்ள போட்டு போறாங்களேன்னு அந்த பக்தராக இருக்கக்கூடிய அந்த நிலையில அவர் நினைக்கிறார். எல்லாரும் சென்ற பிறகு அந்த பிணத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நகைகளை வந்து எடுக்க போறார். அப்போ அந்த பிணத்தினுடைய வந்து பேச ஆரம்பிக்கிறது. சோ அதாவது வெயிட் பண்ணுன்னு சொல்றது. என்னுடைய அரண்மனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இறையில வந்து நான் வந்து நகை வச்சிருக்கேன், உனக்கு என் மீது இருக்கக்கூடிய நகைகளை நீ எடுக்க கூடாது, நீ நற்காரியத்திற்கு உபயோகப்படுத்தினாலும் என்னுடைய நகைகளை இந்த பிணத்தின் மீது இருக்கக்கூடிய நகை எடுக்கக்கூடாது, அது என்னுடையது, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த இது பேச ஆரம்பிக்கும். சோ இதை கேட்ட பிறகு அவரும் வந்து சென்று அரசரிடம் இந்த மாதிரி வந்து நகை இந்த இடத்துல வச்சிருக்காங்களாம், உங்ககிட்ட இருந்து வாங்கிக்க சொன்னாங்கன்னு சொன்னேன். அந்த நகையும் வந்து அரசரும் தன் மகள் சொன்னபடி வந்து கொடுத்துறாரு. அந்த நகையை எடுத்துட்டு போயிட்டு இவரும் வந்து பகவத் கைங்கரியத்துக்கு அந்த பொருட்களை எல்லாம் வித்து செலவு செய்கின்றார். கடைசியில அதுவும் தீர்ந்து போகுது. மீண்டும் வந்து அந்த பிணம் இருக்கிற இடத்துக்கே வரார். அப்பதான் வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து இவர் வந்து பக்தனாகவே இருக்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு எப்ப பாரு வந்து ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ல தான் அவருடைய செயல்பாடுகளே அமைக்கும். எந்த பெண்ணை பார்த்தாலுமே அவங்களோட வந்து தொடர்பு வச்சுக்கணும்ன்ற அந்த உணர்வு வந்து அவருக்கு ஏற்படும். சோ இப்படி இருக்கும் பொழுது இந்த இன்னொரு பிறவி வரும் பொழுது அவர் வந்து ஒரு விலை மாதும் வீட்டுக்கு வந்து போயினே இருப்பார். அவர் வந்து விடவே மாட்டார். சோ ஒரு நாள் வந்து நிறைய மழை இந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கும் பொழுது எப்படியோ ஒண்ணு அந்த நீந்தி கீந்தி கூட அந்த விலை மாது வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறார். சோ அந்த விலை மாது வந்து சொல்வாளாம், இவ்வளவு சிரமப்பட்டு நீ வந்து என்னுடைய இடத்திற்கு வந்ததை விட அந்த கிருஷ்ணரை நினைச்சிருந்தாலாவது உனக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்வாராம். சோ அந்த விலை மாது சொன்னதை வந்து அப்போ அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. அது வரைக்குமே அவர் வந்து அந்த பக்தி போன ஜென்மம், இதுல இருந்து நமக்கு என்ன மாரல்னாக்கா, நம்ம பக்தி செய்யும் பொழுது எந்த வழியில நம்ம வந்து பொருளை ஈட்டுகின்றோம் என்பது மிக முக்கியம் இல்லையா. சோ பகவானுக்கு வந்து நம்ம நித்திய தொண்டு புரியும் பொழுது நேர்மையான முறையில நம்ம வந்து சம்பாத்தியம் பண்ணி
அதுல நம்ம 1 ரூபாய் கூட நம்ம பகவானுக்கு வந்து தொண்டு புரிந்தால்தான் பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். பக்தி அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆனால் தவறான வழியிலிருந்து வரக்கூடிய அந்த காசு வந்து என்றைக்குமே உத்தமமான ஒரு நிலை வந்து அடையவே அடையாது. சோ சாபத்தை கொடுத்த அந்த விலைமாது சிந்தாமணி தான் இப்பொழுது விலைமாதுவாக, ஏனென்றால் ஒரு பக்தருக்கு சாபத்தை வழங்கினாள் அவள் இல்லையா, அதனுடைய விளைவு வந்து அவள் அடுத்த ஜென்மத்தில் வந்து அவள் வந்து ஒரு விலைமாது ஆக இருக்கின்றாள். சோ அவளிடத்தில் தான் அவர் செல்கின்றார். சோ இந்த மாதிரி ஒரு கேள்வி அவர் சொன்ன உடனே, நீ என்னிடத்தில் இவ்வளவு சிரமப்பட்டு நீ வந்து வரதை விட நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ வந்து இத வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்காக நீ வந்து உன்னுடைய செயலை ஆற்றியிருந்தால் உனக்கு புண்ணியமாவது வந்திருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு அங்கேதான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய பக்தர் ஆகின்றார் அவர் தான். சோ இந்த நிலை வந்து அதுதான் பில்வ மங்கள தாகூருடைய கதை. இந்த கதை இதுல இருந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரியறதுனாக்கா, நம்ம தவறான வழிகளில் நாம் செல்லக்கூடாது. அப்படி சென்றாலும் பக்தி பாதைக்கு வந்து அந்த தவறான வழியில் வரக்கூடிய அந்த பொருளை வந்து நாம உபயோகப்படுத்தக்கூடாது. நல் மார்க்கத்தில் நாம ஈட்டி பகவானுக்கு நித்தியமாக தொண்டு புரிய வேண்டும். அதுதான் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன். இந்த கதை இது வந்து நம்ம அதுதான் பாக்குறோம். சரிங்களா? சோ இந்த பகவத் பக்தியில நம்ம இருக்கும் பொழுது எஸ் நேர்மை என்பது நம்ம இடத்தில் தானாக வந்து சேரும். ஆனால் அந்த பக்திக்கு நம்ம வந்து பேராசை கொள்ளுவது என்பது அடுத்தவர்களிடத்தில் மோசம் செய்து கூட நம்ம வந்து பக்தி கொள்ளக்கூடாது. அது தவறு இல்லையா? ஸோ மனதுக்கு வந்து 6 விதமான அதாவது விரோதிகள் யார்? காமம் வந்து அதாவது பேராசை இல்லையா, குரோதம் அதாவது கோபம், அடுத்து லோபம் அதாவது காமம் என்பது நம்ம வந்து காமம் என்றே சொல்வோம், அதாவது மோகத்திற்கு சொல்லப்படுவது. அடுத்து வந்து லோபா என்றது கிரீட் அதாவது பேராசை கொள்ளுதல். மதம் அக்ஷரம் என்பது பாத்தீங்கன்னாக்க மதா என்றால் வந்து சோ நம்ம ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகிறது இல்லையா. அப்படின்னா எதன் மீதோ ரொம்பவுமே பற்றுதல், அதை விட்டு பிரியவே முடியாது. இப்ப பில்வமங்கல தாகூர் எடுத்துட்டேனாக்கா அவர் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் மேலதான் அவர் வந்து ரொம்பவுமே பற்றுதல் கொண்டிருந்தார். முந்தைய இருந்த பிறவில பாத்தீங்கன்னாக்கா எப்படி வேண்டும் என்றாலும் சம்பாதித்தாலும் பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்காக அந்த காரியத்தை செய்திடணும் இல்லையா. திருடியாவது நாம வந்து அந்த பகவானுடைய கைங்கரியத்தை செய்யணும்னு நினைச்சார். அதாவது வழி என்பது அவர் தேர்ந்தெடுத்த வழிதான் தவறு. பக்தி அவரிடத்துல இருந்தது, ஆனால் இப்படியெல்லாம் செய்யணும்ன்றதும் அந்த மனசுல வந்தது அவருக்கு இல்லையா. அதுதான் பைத்தியக்காரத்தனமான இருக்கக்கூடிய அந்த பற்றுதல் என்று சொல்லுவாங்க, கண்மூடித்தனமான இது செயல்பாடுகள். சோ நெக்ஸ்ட் மோகம் அதாவது மாயையில் வந்து கட்டுண்டிருப்பது. மக்ஷரா என்பது வந்து பொறாமை, அதாவது தன்னிடத்தில் மட்டும்தான் அனைத்து இருக்க வேண்டும், பிரத்யாரிடத்தில் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம். இந்த 6 தான் வந்து மனதிற்கு வந்து மிகப்பெரிய எதிரிகள் கூட இல்லையா. ஸோ நான் இந்த 10வது ஸ்லோகத்துல இருந்து உங்களுக்கு நாளைக்கு எடுக்கிறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் டயர்டா இருக்கிறதுனால ஐ வில் ஸ்டாப் ஹியர் ஒன்லி. மாதாஜி அது ஒரு தரம் சொல்லிடுங்க மாதாஜி. காமம் குரோதம் ஒரு முறை இருங்க நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா மாத்திரம் நீங்க இப்ப கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். கொஞ்சம் ஸோ நைட் 2 மணிக்கு தான் வந்தேன் நான், அதனால காமா என்றால் பாத்தீங்கன்னாக்கா அளவறியாத ஆசை சொல்லுவோம் இல்லையா, ஃபீலிங், அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய உந்துதல். சோ அதுதான் வந்து காமம். அதாவது ஒரு பொருள் மீது மோகத்தை கொள்ளுதல், அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது அப்படிங்கிற நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் காமம். அடுத்து வந்து குரோதம் என்பது கோபம். நெக்ஸ்ட் லோபம் என்றால் பேராசையை சொல்கின்றது. சோ அதாவது இந்த லோபத்திற்கும் காமத்திற்கும் என்ன வித்தியாசம்னா, இது அதாவது பேராசை கொள்ளுதல், ஆனா காமம் என்பது அதை இல்லாம இருக்கவே முடியாது. வித்தவுட் தட் ஐ வில் நாட் பி அப்படிங்கிற அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. மதம் என்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்றக்கூடிய அதாவது நம்ம செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதன் மீது பாத்தீங்கன்னாக்கா கண்மூடித்தனமான ஒரு பற்றுதல் இருக்கும் இல்லையா. அது செய்யக்கூடிய விதம் வந்து ரைட்டா தப்பான்னே நம்ம யோசிக்க மாட்டோம், ஆனால் அதை செய்தே ஆகணும்னு நினைப்போம். அதன் பைத்தியகாரத்தனமான செயல்பாடுகள். சோ அதாவது நம்ம செய்யத்தகாத செயல்ல வந்து ஈடுபட்டு நம்ம வந்து நாம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பில்வமங்கல தாகூரை பத்தி சொன்னேன் நானு. அவர் வந்து அந்த பெண்மணி வீட்டுக்கு செல்லணும், எப்பாடுபட்டாவது நாம் போயிடணும் இல்லையா. அங்கே அவருக்கு வந்து இந்த புத்தி உபயோகப்பட்டதா? இல்லை. மனசு அந்த இடத்தில் லயித்து அந்த இடத்துக்கே போகணும்னு. இப்போ அஜாமேலன் கூட அதே தவறுதான் செய்தான் இல்லையா.
அவனுடைய கண்களால் அவன் வந்து அந்த விலை மாதுடைய நிலையை கண்ட பிறகு அந்த விலை மாதுவோட அவனுடைய வாழ்க்கையை வந்து கழித்தான். 10 பிள்ளைகளை பெற்றான். தன்னுடைய மனைவி அதுக்கப்புறம் வந்து தாய் தந்தை இருவரையுமே வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டான். சோ அவ்வளவு சிறு பிராயத்திலிருந்து பக்தியில் இருந்த அவன் ஒரே ஒரு புலனுடைய தவறினால் அவன் என்ன நிலைக்கு வந்தான்? அவன் வந்து அந்த கடைசி வரைக்குமே அந்த விலை மாதுவோட வந்து இருக்கும் பொழுது அதற்காக அந்த விலை மாதுவை போஷிக்கிறதுக்காக கூட அவன் என்ன செய்தான்? அவன் வந்து கொலை கொள்ளையும் புரிந்தான். ஒரு பிராமணனாக பிறந்த அவன் ஆற்றிய வீதம் எது என்னக்கா? சண்டாளன் ஆற்றக்கூடிய கடமை அந்த செயல்கள் எல்லாமே செய்தான். அப்படிப்பட்ட நிலைக்கு கூட வந்து தள்ளிவிடும். அதுதான் மத என்று சொல்வது. ஓகே, சோ கண்மூடித்தனமான பைத்தியக்காரத்தனமான செயல்கள் எல்லாம் ஈடுபட்டிருந்தான். மோகம் என்பது மாயையில் நாம சிக்கிக்கொண்டு ஆற்றக்கூடியது இல்லையா? சோ நம்மளுடைய அறியாமையில் நாம வந்து விழுந்து கிடக்கிறது, அதுதான் மோகம். மக்ஷரம் என்பது பொறாமை. இந்த மக்ஷரா மட்டும் இந்த 5 கூட நம்ம வந்து எப்படியாவது பக்குவமா வெளியே வர முடியும். இந்த மக்ஷரா எனக்கூடிய அந்த சுபாவம் நாமளே விட்டாதான் நம்மளால வெளியில வர முடியும். இதுக்கு எந்தவித ரெமிடியுமே கிடையாது இல்லையா? இதுக்கு மருந்தே கிடையாது இந்த வியாதிக்கு. இந்த வியாதியை நாம தான் வந்து விட்டுடணும்னு நினைக்கணும். அப்பதான் நம்மளால அதை விட முடியும். ஓகே, மாதாஜி ஒரு டவுட் சொல்லுங்க. நீங்க ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 ஒரு கர்ம யோகம். ஒரு நிமிஷம் மாதாஜி, யார் வீட்லயோ கந்த சஷ்டி கவதம் போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நீங்க அங்க ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க, ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஹரே கிருஷ்ணா. உமா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ், சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உமா மாதாஜி அன்மியூட் பண்ணி பேசுங்க. சாரி, நானே மியூட் பண்ணி. எஸ், அன்மியூட் பண்ணுங்க. அன்மியூட் பண்ண திரும்ப மியூட் போறது. இல்ல நான் உங்களை அன்மியூட் பண்றதுக்காக வந்து நீ அதுக்குள்ள மியூட். சரி. இப்ப அதுக்கப்புறம் கர்ம யோகம் ஞான யோகம் சொல்லிட்டு போறேன் இல்லையா? அப்படிதான் போகணுமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா? இல்லாட்டா ஒரு பக்தன் வந்து நேரவே பக்தி யோகத்துக்கு போக முடியுமா? ஏன்னா புலன்கள்லாம் அடக்கணும்னாக்க கர்மத்துல வந்து பற்று இருக்க கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இப்ப நம்ம அந்த மாதிரி பற்றெல்லாம் விளக்கிட்டு ஆசையெல்லாம் விளக்கிட்டு ஸ்ட்ரைட்டா பக்தி யோகாக்கு போகிறதுக்கு உண்டான வழி. கண்டிப்பா. நீங்க இப்பெல்லாம் சிரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்க. வீட்டுல வந்து பக்தி பண்ணுவீங்க இல்லையா? அதாவது ஜபம் பண்ணுவீங்க. இது எல்லாமே நமக்கு பக்தி தான். சாதன பக்தி நீங்க பயிலலாம் இல்லையா? என்னால வந்து கர்மயோகத்தை வந்து பண்றது எனக்கு தெரியாது. அதே மாதிரி ஞானத்தையும் என்னால அபிவிருத்தி செய்து கொள்ள முடியுமான்றது எனக்கு தெரியாது. பகவான் உள்ளுக்குள்ளது எனக்கு என்ன ஞானம் கொடுக்குறாரோ அதுவே எனக்கு போறோம். அதுலயே சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறது இல்லையா? மேலும் எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை வந்து எப்படி ஆற்றணுமோ அந்த வழியில நான் தர்மமான முறையில் ஆற்றக்கூடிய அந்த பக்குவம் உண்டு, அவ்வளவுதான். ஆனா எனக்கு இதெல்லாமே வந்து பக்திக்கு எடுத்துட்டு போய் விடுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எந்த லெவலுக்கு போனா நான் வந்து நிஷ்காமத்தை அடைவேன்றது எனக்கு தெரியாது இல்லையா? எந்த லெவல்ல இருந்தாக்கா நான் ஞானத்தை பெற்றிருக்கின்றேன் என்று எனக்கு தெரியாது. ஆனா பக்தி நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும் இல்லையா? பக்தி செய்யறது வந்து ரொம்ப சுலபம். ஆனா அன்றாடம் பயில்வது என்பதுதான் கடினம். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமே இல்லையா? இப்ப வந்து 16 ரவுண்டு மகாமந்திர ஜபம் என்பது அது வந்து செய்யறது வந்து ரொம்பவே, அதாவது நமக்கு மனசுக்கு நிறைவு கொடுக்கும். ஆனால் அதை விடாம ஒரு நாள் விடாம செய்யறோம் பாரு, அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் இல்லையா? அந்த பயிற்சி என்பது நமக்கு பக்குவத்தை கொடுத்துரும். நாம அந்த 16 ரவுண்டு பண்ண இந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்றதெல்லாம் நம்ம கிட்ட தூரமா சென்று விடும். இத பத்தி நம்ம யோசிக்க வேண்டியதே தேவையில்லை. இதை பக்குவப்படுத்தணும்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தானாகவே இது பக்குவமான நிலைக்கு போயிடும் இல்லையா? கர்ம யோகத்தினாலும் அதுக்கப்புறம் ஞான யோகத்தினாலும் அஷ்டாங்க யோக பயிற்சிகளாலும் அடைய பெறக்கூடிய பலன்கள் அனைத்துமே பக்தி யோகத்துல நம்மளால வந்து பெற முடியும். அப்ப இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து நம்மளுக்கு வந்து இல்ல ஒரு அந்த மைண்ட் கண்ட்ரோல் இருக்கிறது இல்ல, மைண்ட் வந்து நம்ம சொல்றச்ச எங்கேயோ வேற எங்கேயோ போறது இல்லையா? அது கண்ட்ரோல் பண்றதுக்கு தானே நம்ம மீதி அஷ்டாங்க யோகா தான் சொல்றோம். அதெல்லாம் பண்ணாம இப்ப இன்னைக்கு வச்சு உட்காடுறேன் வச்சுக்கோங்க, 108 தடவை ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்றச்ச 10 எண்ண கிச்சன்ல வந்து எது பால் பொங்குறதா, குக்கர் சவுண்ட் வருதா, அந்த மாதிரி மைண்ட் போகிறது இல்லையா? அப்ப வந்து நம்ம இது எல்லாத்தையும் விட்டாதானே நம்ம அங்க அந்த ஸ்டேஜுக்கு ரீச் ஆக முடியும்.
ஆனா அதுக்கு எடுத்த உடனே இப்போ நம்ம வந்து குழந்தை எழுந்து நிக்கும் பொழுது அது கண்டிப்பா விழும் இல்லையாங்களா? தட் இஸ் த அக்செப்ட், தட் இஸ் த எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் இல்லையா? இப்போ வந்து 9 திங்கள் ஆன பிறகு 10 திங்கள் எழுந்த உடனே 4 கால நடக்கக்கூடிய குழந்தை எழுந்து நின்னுக்கும். நின்னுட்ட உடனே வந்து ஸ்டெடியா உடனே நிக்குதா? கண்டிப்பா விழும். ஆனா அதே வந்து ஒரு மாசம் நின்னு பழகிடுச்சுனாக்கா அப்புறம் விழாது இல்லையா? அதே மாதிரிதான் நாமளும் வந்து இந்த டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் வரும் இனிஷியல் ஃபேஸ்ல. ஆனா அதுல பயிற்சி பண்ணணும் நம்ம மனசை வச்சுட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்லி இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷனா இருக்காது. முதல்ல பாலை காய்ச்சி வச்சுட்டு மூடிட்டு வந்துரும். குக்கர் ஆஃப் ஆயிடுதான்ற அதையும் நம்ம வச்சுட்டு வந்துருவோம். அங்க எல்லா பொறுப்புகளும் முடிச்ச பிறகு உட்கார்ந்துட்டு நம்ம ஃப்ரீ மைண்டோட பகவான் மீது பக்தி நம்மளால கொள்ள முடியும் இல்லைங்களா? இந்த பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கும். வி வில் கிவ் டைம் இல்லையா? ஆனா முன்னாடி பக்திக்கு நம்ம வந்து டைம் ஒதுக்கணும்னு நினைக்க மாட்டோம். அந்த மனசு இன்மிடியேட்டா வராது யாருக்குமே. ஆனா பயிற்சி பண்ண அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் வரும்பொழுது, நன்மையான ஒரு சில காரியங்கள் எல்லாம் நிகழும் பொழுது நீங்க தானா வந்து அதன் தரப்பில் வந்து செல்லணும்னு உங்க மனசு வரும். அப்ப இந்த வேலை எல்லாம் முடிச்சிடலாமே ஃபர்ஸ்ட் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம போய் பிரசாந்தமா உட்கார்ந்து அதை 108 முறை நம்ம வந்து மகாமந்திரத்தை நம்மளால சொல்ல முடியாதா அப்படின்னு நமக்கே அப்படின்னு நம்ம மனசும் தோணும். அப்படிதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்மளால வந்து பக்குவம் அடைய முடியும். இன்னைக்கு ஒரு ரவுண்டு பண்ணிட்டு நாளை காலையில வந்து நான் 16 ரவுண்டு பண்ணி நான் வந்து பக்குவம் அடையணும்னு அதுல எனக்கு பக்குவமே வரலன்னா அது மேல நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். அதனால்தான் படிப்படியா நீங்க வந்து இந்த மகாமந்திர ஜபத்தை நீங்க சொல்லணும். அவ்வாறு சொல்லும் பொழுது உங்க மனசு வந்து பக்குவமான நிலைக்கு வரும். கண்டிப்பா வரும் மாதாஜி. அப்ப எப்படி இருக்கும்னாக்கா காற்று அடிக்காத இடத்துல ஏற்றி வச்சா விளக்கு எப்படி அணையாம அதாவது ஆடவும் அடையாது. அதுக்கப்புறம் வந்து அது வந்து அணையவும் அணையாது இல்லையா? நல்லா எரிஞ்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம மனசு கூட ஒரு நிலை கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் அடைவோம். ஆனா இது எல்லாமே பயிற்சியாலதான் வரும். இதுதான் பகவானும் சொல்வார். சதத்தின் போன அத்தியாயத்திலே நம்ம படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா? இஃப் ஐ எம் ரைட் ஆர் எந்த அத்தியாயத்துல வருதான்னு பார்க்கும். மாதாஜி இன்னும் ஒரு நிமிஷம் கண்டிப்பா.